உன் மனதினுள் சிறு நம்பிக்கையாய் ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது உன்னை தேற்றுகிறதே, அது எங்கிருந்து வருகின்றது? யோசித்தாயா? அது உன் ஆத்மாவிலிருந்து வருகின்ற என் வார்த்தைகள் தங்கமே. ஆழ் மனதில் இருந்து நான் அனுப்பி வைக்கின்ற நம்பிக்கை அது. எனவே பாரத்தை என் மீது வைத்துவிட்டு மீண்டும் நீ அதை எடுத்து சுமந்து கொண்டிருக்காதே. இனி எல்லாம் குறைந்து போகும். கவலைப்படாதே. என் வார்த்தையை நம்பு. நீ என்னிலும் நான் உன்னிலும் இருக்கும்போது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. விடியப் போகின்றது. வெற்றிகள் குவியும் நேரம் இது. நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என் குழந்தையான நீ எதற்கும் கலங்காதே. எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. எண்ணங்கள் தான் முடிவு செய்யும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ வேண்டும் என்ற வெறி இருந்தால் தனிமையை பழகு. நீ இழந்தது பொருளானால் தொலைத்த இடத்தில் தேடு. நீ இழந்தது நிம்மதியானால் தொலைத்த இடத்தில் தேடாதே. அது கிடைக்காது குழந்தையே. அன்பு யார் மீது வேண்டுமானாலும் காட்டலாம். ஆனால் கோபம் உயிருக்கு மேலான உரிமை கொண்டவர்களின் மீது மட்டுமே காட்ட முடியும். அன்பை விட கோபம் மேலானது. என் தங்கமே, தடம் பார்த்து நடப்பவன் மனிதன். தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். கோபம் என்பது கொடிய அமிலம். அது விழும் இடத்தை விட இருக்கும் இடமே பெரிதும் நாசமாகும். மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைத்தாலும் அதற்கு நாம் பொறுப்பல்ல. ஆனால் அவர்கள் நம்மை பற்றி எப்படி நினைக்க வேண்டும் என்பதற்கு முழு பொறுப்பு நாம் தான். நீ தனிமையில் இருக்கும்போது உனக்கு எந்த மாதிரி சிந்தனைகள் தோன்றுகின்றதோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். கலங்காதே. ஓடிக்கொண்டே உறங்கியவன் இல்லை. உறங்கிக் கொண்டே உண்டவன் இல்லை. தேர்ந்த வினை செய்யாமல் உயர்ந்தவன் இல்லை. இறந்த பின்னே வாழ்ந்தவன் இல்லை. தான் யார் என உணராதவன் நன்மை அடைந்ததே இல்லை குழந்தையே. உன் வாழ்வில் திடீரென்று ஒரு திருப்பம் ஏற்படும். கலங்காதே. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நீ எந்த தவறும் செய்யவில்லை குழந்தையே. எனக்கு தெரியும். கலங்காமல் தைரியத்தோடு இரு. உன்னை விட்டு நான் எங்கு நகருவேன்? என் குழந்தையை கவனிப்பதை தவிர வேறு என்ன வேலை எனக்கு? ஏன் உன்னையே நீ ஏளனமாக கருதுகின்றா? தைரியமாக இரு குழந்தையே. நீ யாருக்கும் சளைத்தவள் அல்ல. கவலைப்பட வேண்டாம். உன் கவலைகள் எல்லாம் கற்பூரம் கரைவது போல் காணாமல் போகும். என் வைரமே, விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றா. யார் உன்னை வேண்டாம் என்று கூறிவிட்டு போனாலும் எக்காரணத்தை கொண்டும் கோபத்தை வெளிப்படுத்தாதே. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். அதற்காக வீணாக குழம்பாதே. எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை குழந்தையே. உனக்கு யாருமே இல்லை என்ற உணர்வு. அவர்கள் யார்? உன்னை உதறிவிட்டு சென்றவர்கள். நான் இருக்கின்றேன். நீ எதற்காக கவலைப்படுகின்றா? உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். எவ்வளவு தோல்விகளை சந்தித்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்கப் போகின்றா. நான் உனது நிழலாக கூடவே வருவேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். அடிக்கடி மறந்து போகின்றா. உன் கவனம் சிதறாமல் பார்த்துக்கொள். கொஞ்சம் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். நீ எதிர்பாராத நேரத்தில் எவ்வளவு விஷயங்களை நான் உனக்கு முடித்து தந்திருக்கின்றேன். அதுபோல பொறுமையாக இரு. இனிமேல் எதற்காகவும் எப்போதும் கோபப்படாதே. கலங்காதே. நான் இருக்கின்றேன். நிச்சயமாக நீ ஜெயிக்கப் போவது உறுதி. உன்னை விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை எனக்கு அர்ப்பணித்து விடு. அப்போது அதற்கு காரணகர்த்தாவாக நான் இருப்பதா உன்னை எந்த கேடும் அணுகுவதில்லை. எனக்கு கிடைக்கின்ற எல்லா புண்ணியமும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். நீ செலவில்லாமல் பரிகாரத்தை தேடிக்கொண்டவராக ஆகிவிடுவார். இரக்கம் இல்லாத ஒருவரிடம் உன் இதயத்தை கொடுத்தால் உறக்கம் இல்லாமல் பல இரவுகள் கழிக்க வேண்டியதாக இருக்கும். புரிந்து கொள். புரிந்து காதல் கொள். உன்னை வெல்ல முடியாது தங்கமே. வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் இனி உன் வாழ்வில் நீ எதிர்நோக்கப் போகின்றா. உன் எதிர்கால வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் நீ அதில் மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கின்றேன். என் பரிபூர்ண அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்குண்டு குழந்தையே. மற்றவர்களுடன் உன்னை ஒருபோதும் ஒப்பிடாதே. உன்னுடைய கர்மா வேறு, அவர்களுடைய கர்மா வேறு. உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்து கொண்டுத்தான் இருக்க வேண்டும். நல்ல நேரம் விரைவாக உன்னை தேடி வரும். கலங்காதே. நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடிந்து விட்டது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன்.
இனி உன் வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியத்தை உனக்காக நடத்தித்தரப் போகின்றேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில்